வணக்கம் மகளே, நீங்கள் பார்த்துக்கிற டிசி டாலர்ஸ் கிரியேஷன். நான் உனிஷோ. தூக்கம்ன்றது கண்டிப்பாக மனுஷங்களுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம். தூக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக மனுஷங்களால் ஆக்டிவாக வேலை செய்ய முடியாது. அடுத்த நாள் ரொம்பவே லேசியாக இருக்கும். இதே தான் மற்ற விலங்குகளுக்கும். இப்படி இருக்கும்போது செடிகள் என்னைக்காவது தூங்குமான்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? இந்த ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாள் இருந்தது. நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் எனக்கு என்ன கிடச்சதுன்னா, ஆக்சுவலாக தூக்கம்ன்றது நமக்கு கிடையாது, நம்மளுடைய மூளைக்கு தான். ஆக்சுவலாக நம்ம மூளை தான் நம்மளை வேலை செய்ய வைக்கிது காலையில். அதே நைட் ஆனால் நம்ம உடம்புல மெலாட்டின்ன்ற ஒரு ஹார்மோன் சுரக்கிறது மூலிமா நைட் ஆகிறதுனால நம்ம ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடுறோம். ஆனால் இதே செடிகளுக்கு பிரெயினுன்ற ஒரு விஷயம் கிடையாது. அதனால் செடிகளுக்கு தூக்கமும் கிடையாது. ஆனால் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, செடிகள் நைட் ஆனால் இலைகள் சுருங்குறதும் காலையில் ஆனால் பூக்கள் மலர்றதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணதில் அவங்களுக்கும் இந்த பதில் தெரியலை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அண்டில் தென் சைனிங் ஆஃப் டிசி டாலர்ஸ் கிரியேஷன். பீஸ் அவுட் கைஸ்.